ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரஃபி பேசுகிறேன். வெளியூர்லேருந்து இன்றைக்கி ஒரு பார்சல் வந்தது. என்ன வண்டி பார்க்க போகிறோன்னா i10. இதில் என்ன ஆகுதுன்னா, செக் லைட்டும் எமோ லைட்டும் வரல. போர்டு ஓப்பன் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகிருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், ஃபயர் ஆகிருக்கா. அப்படியே ஆப்போசிட்டில் பார்க்கும்போது இந்த லேயர்லாம் ஃபயர் ஆகிருக்கு. பார்த்துங்களா, இந்த ரெஸ்டன்ஸு இந்த இடம்லாம் ஃபயர் ஆகிருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக ஃபயர் ஆகிறதுனால சாவி லைட் வந்து திடீர்னு வரும், திடீர்னு வராது. இது பார்த்திங்கன்னா 10 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா இந்த போர்டில் ஒர்க் வந்துடும். இது வந்து நியூ போர்டு, எதுவும் ஒர்க் பண்ணல, ஃப்ரெஷ் போர்டு இது. இப்போ நம்ம தான் ஷீல்டு பேக்கிங்கை ஓப்பன் பண்ணுறோம். நம்மக்கிட்ட கேன் பாக்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால இங்கேயே நம்ம எல்லாமே செக் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கும் எதனா i10 போர்டு எதனா ரெடி பண்ணணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்ட்ரிபியூஷன் நம்பர் கொடுத்துருக்குறேன், கால் பண்ணுங்கள். நான் கொரியர் அனுப்பிச்சாலும் நான் ரெடி பண்ணி அனுப்புவோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த போர்டை ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு கேன் பாக்ஸில் போடுற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இதை நான் இப்போ ஒர்க் பண்ண ரெடி பண்ண போகிறேன். இதில் ப்ராசஸ்லாம் பார்த்திங்கன்னா நீங்களும் நீட்டாக 1 by 1 இந்த ட்ராக் லைன்லாம் பார்த்து கரெக்டாக கொடுங்க. லைன்லாம் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வேலை செய்யும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் வரும்போது செக் லைட் ஆன் ஆகிற வீடியோ வரும்.